கேரளா போயிட்டு வர்றோம். கேரளா போயிட்டு. எல்லா வீடியோஸும் பார்த்துருவியா? சூப்பர். சரி இங்கே வா, பைக்கிட்ட நின்று. ஆ பைக் சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? சூப்பர். உன்னோட நேமு? ராஜ்குமார். ராஜ்குமார். எந்த கிளாஸ் படிக்கிற? 5th. சூப்பர். ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ. இந்த வீடியோ போட்டு விட்ருவோம். ஓகே, பாய். எந்த ஊர் நீங்க? நான் இந்த ஊர் தான், முத்துப்பேட்டை தான். இந்த வீடியோஸ் நான் போட்டு விட்றோம் பாரு. இப்போ போட்டுருங்க. நாளைக்கு காலையில் போட்டு விட்றோம். இப்போ தான் நான் ரைடு போயிட்டு வர்றேன்.